இன்றைக்கி குட்டி தங்கத்தோட டிராக்டர் ஓட்டலாம் அப்படின்ட்டு வயலுக்கு போயிட்டோம். கொல்லைக்கு போயிட்டு அம்மா அப்பா நான் குட்டி தங்கம் அண்ணன் பசங்க ருத்திக் சாயி நிக்கில் சாய் சிவன்யா ஜனனி எல்லா பேரும் வந்துட்டு கொல்லைக்கு போனோம். கொல்லைக்கு போயிட்டு சரி பயலை ஒரு வாட்டி ரவுண்ட் அடிப்போம், புது மண்ணை தொடுறோம் அப்படின்ட்டு தம்பியை தூக்கிட்டு போய் டிராக்டர் வச்சு மெதுவாக அப்படியே ரவுண்ட் அடித்தோம். அது பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு அப்படியே ஸ்டேரிங்கை பிடிச்சிக்கிட்டே வந்துச்சு உட்காந்துக்கிட்டு. நல்லா அவ்வளோ அருமையாக இருந்தது. எல்லா பேரும் பார்த்துட்டு சிரிச்சுட்டு போனாங்க. ரோட்டு ஓரத்துமா, அதனால் எல்லா பேரும் பார்த்துட்டு சிரிச்சுட்டு அப்படியே போனாங்க. சும்மா ஃபஸ்ட் டைமாக ஓட்டலாம் அப்படின்ட்டு கொல்லை வாங்கினதில் ஃபஸ்ட் டைமாக ஓட்டுறோம். அதனால் தம்பியை தூக்கிட்டு போயிட்டோம், உட்கார வச்சோம். அம்மாவை பாடுறா, வீடியோ பாடுறா, அவங்கள பாடுறா, தாத்தாவை பாடுறா அப்படின்னா பார்க்க மாட்டேங்கிறான். வண்டியே பார்த்துக்கிட்டு அவன் பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டே இங்கிட்டு திரும்பிக்கிட்டே வந்தான். என்ன சவுண்டு கேட்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அப்பா என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு. ஒரு கையில் இவனை வச்சுருந்தேனா, அதனால் டிராக்டரை டக்குன்னு கலப்பையை தூக்க முடியல. அப்படியே முன்னே ஸ்டக்காகி தூக்கிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டே வந்தோம். கடைசியாக இப்படி ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு விலா போட்டுட்டு நிப்பாட்டியாச்சு. இறங்க மாட்டேன்ட்டான் கீழே பார்த்துட்டு. ஆமாம், கீழே இறங்கவே மாட்டேன்ட்டான். இந்த பார்க்குறான் பாருங்கள், பார்த்துட்டு போக மாட்டேன்ட்டான் அவங்க அம்மாட்ட.